வணக்கம் நண்பா, உங்களை இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நான் உங்கள் அகிலேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பெட்ஸ் லவர்ஸ் 2.0. அதாவது இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோன்னா, இப்போ நம்ம டாக்ஸ் வாங்குறோன்னா மெயினாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா, அது இருந்துச்சுன்னா அதோட ரேட் ஒரு 2000 rupees அதிகமாகும், இல்லைனா 4000 rupees அதிகமாக இருக்க சான்சஸ் இருக்குது. அதுதான் KCI சர்டிஃபிகேட், கெனல் கிளப் ஆஃப் இந்தியா. இந்த சர்டிஃபிகேட் எதுக்கு வாங்குவாங்கன்னா, இப்போ டாக்ஸ் பார்த்தீங்கன்னா நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. அதில் வந்து எப்படியா மிக்ஸ்டும் வரலாம், இல்லைனா பியூரும் வரலாம். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த சர்டிஃபிகேட் ஒன்று வாங்குவாங்க. இந்த சர்டிஃபிகேட் எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா, இப்போ இந்த ராஜபாளையம்னு எடுத்துட்டோன்னா ஒயிட் கலர், பிங்க் நோஸ் வித் பிங்க் பாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அதில் ஏதாச்சும் வேறு ஏதாவது ஸ்பாட்ஸ் வந்துச்சுன்னா அதுக்கு சர்டிஃபிகேட் தரமாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி சில கேட்டகரிஸ் வச்சு தான் இந்த சர்டிஃபிகேட் நம்மளுக்கு இந்த டாகுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எதுக்கு ரொம்ப மெயினு, அதுக்கப்புறம் இது இருந்தால் வாங்கலாமா வாங்கக்கூடாது, இது இருந்தால் வாங்கலாமா இல்லைன்னா இது இல்லாமல் வேணாமா அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு KCI, கெனல் கிளப் ஆஃப் இந்தியா, இதோட ஃபுல் ஃபார்ம். இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு டாக் எடுத்துக்கிறோம். இப்போ வந்து நம்ம வந்து புதுசாக டாக் வாங்க போகிறோம். இந்த டாக் வந்து பியூர் லைனேஜே இல்லையா. இப்போ பியூர் லைனேஜ்னா அதுக்கு சர்டன்ஸ் குவாலிட்டிஸ் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர் தான் இருக்கும், ஹைட் இவ்வளோ, இதுக்கு இவ்வளோட்டு இதுதான் இருக்கும். இப்போ நோஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், பாம் இந்த மாதிரி தான் இருக்கும், அதுக்கப்புறம் வெயிட் இந்த மாதிரி தான் இருக்கும், பாடி ஸ்ட்ரக்சர் இந்த மாதிரி ஒல்லியாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. இப்போ கொம்பை பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர், அதுக்கப்புறம் லைட்டாக பிளாக் வரும். ஆனால் சில பேர் வந்து பிளாக்கு நான் பிடிக்கும்னு சொல்லிட்டு கொம்பையை பிளாக்காக எடுப்பாங்க. அந்த பிளாக் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் கேசிஐ கூப்பிட்டிங்கன்னா கிடைக்காது. அப்போது அது வந்து பியூர் லைனேஜ் இருக்காது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிரேடன், அதுக்கப்புறம் ராட் வீலர்ஸ், மெயினாக ராட் வீலர்ஸ் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஜெர்மன் ஷெப்பர்டுக்கு தான் KCI சர்டிஃபிகேட்ஸ் மெயினாக எடுப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த KCI சர்டிஃபிகேட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் டாகை கண்ணை மூடிட்டு எந்த ப்ரீடராக இருந்தாலும் நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா அது பியூர் லைனேஜ், அந்த வந்து ரொம்ப ரொம்ப பியூர் லைனேஜ். இது இந்த KCI சர்டிஃபிகேட் இல்லாமல் எடுக்கலாமா? அது வந்து சில பேர்த்துக்கிட்ட பியூராக இருக்கும், சில பேர்த்துக்கு அப்ளை பண்ண தெரியாமல் பியூராக வச்சுருப்பாங்க. நீங்கள் அதை மாதிரி பார்த்து வாங்கணும். அதுக்கான இப்போ நீங்கள் ஒரு டாக் வாங்க போகிறீங்கன்னா அதை பற்றி நிறையா வீடியோஸ் பாருங்கள். இப்போ ராட் வீலர், ஜெர்மன் ஷெப்பர்ட், ராஜபாளையம், கனி, சிப்பிப்பாறை எல்லாம் வாங்குறீங்க. அது மாதிரி வீடியோஸ் பார்த்து எது ஒரிஜினல் எது ஃபேக் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிங்கன்னா அது வீடியோஸ் நிறைய யூடியூப்லேயே உங்களுக்கு வரும். அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்து எடுத்து பாருங்கள். அப்படி உங்களுக்கு அதெல்லாம் இல்லைப்பா KCI சர்டிஃபிகேட் இருக்குன்னா நீங்கள் கண்ணை மூடிட்டு வாங்க. ஏன்னா வந்து அவங்களே செக் பண்ணுவாங்க, இது வந்து ஒரிஜினலா, இதோட குவாலிட்டிஸ், அதோட ஃபிசிக்கல் ஃபீச்சர்ஸ் அதெல்லாம் பார்த்து தான் உங்களுக்கு KCI சர்டிஃபிகேட் இது தரும். ஆனால் KCI சர்டிஃபிகேட்டு எதுக்கும் நீங்கள் நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா KCI சர்டிஃபிகேட்டும் சில பேர் ஃபோர்ஜரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் KCI சர்டிஃபிகேட் பார்த்து வாங்குங்க. அதுக்கப்புறம் இந்த KCI சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா ஒரு 2000 to 4000 டாக் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா இது வந்து பியூர் லைனேஜில் அவங்க வந்து இதுக்கு ஏதோ 500 தான் செலவு பண்ணுவாங்க. இது வந்து பியூர் லைனேஜ், அதுக்கு வந்து ஒரு ப்ரூஃப் இருக்குது. ப்ரூஃப் இருக்கும்போது அதுக்கு ப்ரைஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆகும். அப்போ ப்ரூஃப் இல்லாமல் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அது வந்து உங்களுக்கும் குழப்பமாக இருக்கும். ஐயோ ஒரிஜினல் ப்ரீடாக இருக்குமோ இல்லையா அப்படின்னு உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். KCI இருந்தால் கண்ணை மூடிட்டு வாங்கலாம். இப்போ சொல்லுவாங்க, ப்ரோ நார்மல் பார்த்தீங்கன்னா 10,000 KCI சர்டிஃபிகேட்னா 25,000, 15,000 எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. அந்த மாதிரிலாம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. இப்போ வந்து ஒரு டாக் அதோட ஃபாதர் அண்ட் மதர் வந்து சாம்பியன் அடிச்சிருக்கணும், CC இன்டர்நேஷ்னலு, அமெரிக்கன் இன்டர்நேஷ்னல், அந்த மாதிரி வின்னரு, ரன்னரு, 6th பிளேஸு அந்த மாதிரி அடிச்சிருந்துச்சுன்னா அந்த டாகோட ப்ரைஸே இன்க்ரீஸ் ஆகும். இப்போ அந்த மாதிரி சொல்கிறாங்க ப்ரோ, இது சொல்கிறாங்க இன்டர்நேஷ்னல் அடிச்சிருக்கு ப்ரோ, அமெரிக்கன் இன்டர்நேஷ்னல், இந்தியன் இன்டர்நேஷ்னல், CC நிறையா அடிச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து வாங்கலாமா, அது கடமை வாங்கலாமா, சர்டிஃபிகேட்டில் இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னா வாங்கிடாதீங்க. சில பேர் ஃபேக்காக சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் வந்து இப்போ சர்டிஃபிகேட் அடிச்சதுன்னா இப்போ வந்து CC அடிச்சிருக்குன்னு வைங்க, ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிருக்குன்னா ப்ரோ அதோட சர்டிஃபிகேட் காமிங்க, அதுக்கப்புறம் KCI சர்டிஃபிகேட் காமிங்க, அதை பார்த்து வாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த KCI சர்டிஃபிகேட்டை விட நீங்கள் ஒரு டாக் வாங்க போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு அதோட ஃபாதர் அண்ட் மதர் பாருங்கள். அதுக்கப்புறம் அதுக்கோட KCI சர்டிஃபிகேட் பாருங்கள். அதுக்கு KCI சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா பியூர் லைனேஜ், இல்லைனா இப்போ வந்து இது ஒரு லைனேஜ் இருக்கும், இது ஒரு லைனேஜ் இருக்குன்னா ஃபாதர் அண்ட் மதர் பார்த்து அதோட KCI சர்டிஃபிகேட் பார்த்து வாங்குங்க. KCI சர்டிஃபிகேட் வந்து நீங்களும் அப்ளை பண்ணலாம். அதுக்கு வந்து நிறையா குவாலிட்டிஸ்லாம் அந்த நாய்க்கு இருக்கணும். இப்போது நீங்கள் வந்து ராட் வீலர்னு பார்த்தீங்கன்னா பிளாக் வித் ப்ரௌன் தான் இருக்கணும். ஜெர்மன் ஷெப்பர்ட்னா அதே கலர் தான் இருக்கணும். அதுக்கப்புறம் அதில் வந்து வேறு இது, இப்போ வந்து ராஜபாளையம்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒயிட் ஸ்பாட்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா அவங்க வந்து
KCI சர்டிஃபிகேட், கனல் கிளப் ஆஃப் இந்தியா சர்டிஃபிகேட் தரதுக்கு அவங்க ரொம்ப யோசிப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொம்பைன் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக ப்ரௌனாக இருக்கும். ஃபுல் ப்ரௌனு லைட்டாக பிளாக் ஸ்பேட்சஸ் வந்த மாதிரி இருக்கும். இப்போ அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணுவாங்க. சில பேர் நினைப்பாங்க, ப்ரோ கொம்பையிலேயே பிளாக் கலர் இருக்குது ப்ரோ, அதுக்கு KCI சர்டிஃபிகேட் வாங்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு லைட்டாக இருந்தால் மட்டும்தான் KCI சர்டிஃபிகேட்டை நீங்கள் அப்ளை பண்ண முடியும். இது நீங்கள் ரொம்ப டார்க்காக இருந்துச்சுன்னா அப்ளை பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் டால்மேஷன், சிப்பிப்பாறை எல்லாத்துக்குமே அந்த மாதிரி தான். நீங்கள் KCI சர்டிஃபிகேட் பண்ணால் அதுக்குன்னு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. நீங்கள் முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா, இந்த ஹைட், வெயிட், கலர் இப்படி இருக்கணும், இந்த பேட்டர்ன் அதில் இருக்கணும், இந்த பேட்டர்ன் இருந்தால் அதில் ஏற்றுக்க முடியாது, இந்த பேட்டர்ன் இருந்தால் ஏற்றுக்கலாம். இதுக்கப்புறம் இதை பற்றி அதோட ஃபீட்டை பார்க்கணும், அந்த நோஸ் கலர், அதுக்கப்புறம் அது வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும். அந்த மாதிரி சர்டன் கேட்டகரிஸ்லாம் அதுக்கு இருக்குது. அது எல்லாத்தையும் பாஸ் ஆனால் தான் உங்களுக்கு KCI கிடைக்கும். KCI கிடைச்சக்கப்புறம் முக்கியமான நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் வந்து, KCI கிடச்சினையும் ப்ரோ இதுக்கு KCI இருக்குது 5,000 10,000 7,000 எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க, அந்த மாதிரிலாம் வாங்கிடாதீங்க. KCIன்னா 2,000 to 3,000 தான் எக்ஸ்ட்ரா ஆகும், அதுக்கு மேலெலாம் ஆகாது. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் வந்து ஒரு இந்த மாதிரி வாங்க போகிறீங்கன்னா, ஒரு சாம்பியன்ஷிப் அச்சீவ்டு டாக், அதோட டாக்டரோ இல்லை அதோட டாட்டரோ அதோட சன்னோ வாங்குறீங்கன்னா அதோட இது கேளுங்க ப்ரோ, அதோட சர்டிஃபிகேட் காமிங்க, அதுக்கப்புறம் அதோட KCI சர்டிஃபிகேட் காமிங்க அப்படின்னு சொல்லி வாங்குங்க. அதுதான் உங்களுக்கு, ஏன்னா அதோட காஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இப்போ நீங்கள் நான் சாதாரண ராட்வீல 15,000 வாங்குறீங்கன்னா அந்த KCI அந்த அவார்ட் வின்னிங்லாம் உங்களுக்கு 45,000 விற்பாங்க. அதனால் நீங்கள் உஷாராக KCI சர்டிஃபிகேட் பார்த்து வாங்க. அதுக்கப்புறம் அதை அச்சீவ் பண்ணோட சர்டிஃபிகேட் பார்த்து வாங்குங்க. அதுதான் என்னோடது. இப்போ நீங்களும் KCI சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணுன்னா அதுக்கு பப்பீஸில் தான் அப்ளை பண்ண முடியும். இப்போ KCI சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணணுன்னா அதுக்கு நான் தனியாக வீடியோ வேணாலும் எடுத்து போடுறேன். ஏன்னா நானும் KCI சர்டிஃபிகேட் அப்ளை பண்ண போகிறேன். உங்களுக்கு KCI சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கு தனியாக வீடியோ வேணுன்னா கேளுங்க, நான் போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. ஃப்ரெண்ட்ஸ், டாக் வாங்குறதுக்கு முன்னாடி KCI சர்டிஃபிகேட் இருக்கா, அது கரெக்டான டாகாக ஃபேக்கு ஒரிஜினல் எப்படி கண்டுபிடிக்கிறது, வீடியோ பார்த்து கரெக்டாக வாங்குங்க. டாக் வாங்குற எல்லாத்துக்கும் ஆல் த பெஸ்ட். இந்த வீடியோ இதோட முடியும். டாட்டா, பை பை.